எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சுக்கு ரசம். வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் சங்கரி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுலபமாகவும் எளிமையாகவும் ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த 3 டம்ளர் தண்ணி அப்படின்றது 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரசம் வைக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தக்காளியை கசக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே தக்காளி எடுக்கும் போது அது மேலே உள்ள கடினமான பகுதியை நீக்கிட்டு சேர்த்தா நல்லது. ஸோ கையாலேயே இந்த தக்காளியை நம்ம அந்த தண்ணியில் கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி முழுமையாக கரைஞ்சிருக்கு. இதில் நம்ம சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான ரசப்பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1½ ஸ்பூன் ஜீரகம், 1½ ஸ்பூன் தனியா, கடைசியாக இதில் நம்ம 12 பல்லு பூண்டு சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து ரொம்ப கொரகொரப்பாக அரைக்க வேண்டாம். 1-2 பகுதியாக அரைச்சிக்கிட்டா போதும். பார்த்தீங்கன்னா 1-2 பகுதியாக இருக்குது எல்லாம். இப்போ இந்த அடித்த ரசப்பொடியை நம்ம இந்த தண்ணியில் கரைச்சிக்கலாம். எப்போவுமே ரசம் வைக்கிறதுக்கு அப்போ ரசப்பொடி ரெடி பண்ணி சேர்த்திங்கன்னா ரசம் எப்போவுமே மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கலக்கிப்போம். இதில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கான பேஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பெரிய கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடு வந்திருக்கு. இதில் நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக நம்ம இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். லைட்டாக காரமாக இருக்கிறதுக்காக தாளிப்பு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கான தாளிப்பு இவ்வளவு தான். இதில் பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா குக் ஆகிடுக்கு. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை சேர்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே இதில் ஒன்று நோட் பண்ணியிருக்கலாம். இந்த ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம புளி கரைசல் சேர்த்துருக்க மாட்டோம். ஏன் அப்படின்றத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். கமகமன்னு ரசம் வாசனை ஆளையே தூக்குதுங்க. நம்ம ரசம் இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்சுருக்கிற சுக்கு பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இதில் நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழையை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொதி வந்துட்டுருக்கிற ரசத்தை இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரை மூடி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிக்கலாம். புளி சேர்க்கறதுக்கு பதிலாக தான் நம்ம இப்போ எலுமிச்சை பழம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா சுக்கு ரசத்துக்கு புளி சேர்க்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரசம் சூப்பராக கொதி வந்திருக்கு. இந்த ரசம் சாதத்தில் போட்டு சாப்பிட்றீங்களோ இல்லையோ கண்டிப்பாக 1 டம்ளர் குடிக்க மறந்துடாதீங்க. இந்த சிம்பிள் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ந்து சமைப்போம், விரும்பி உண்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.